கிஃப்டட் ஈவினிங் டு ஆல் ஆர் வியூவர்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் ஒரு வெட்டிங்க்காக. ஸோ எப்படின்னா, அது ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஆர்டர் மாதிரி ஆயிடுச்சு. ஜஸ்ட் 24 ஹவர்ஸில் வி ஹவ் கம்ப்ளீட்டட் அரவுண்ட் 300 மேக்னெட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் தாயார் ஃபோட்டோ இருக்குது, அண்ட் கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணா ஃபோட்டோ இருக்குது, along with the wedding planner oda name and பொண்ணு மாப்பிள்ளை நேம் with their என்னைக்கு வெட்டிங்கோ அதோட டேட்டும் இருக்குது இதில். ஸோ இது வந்து ஒரு லாங் லாஸ்டிங் மெமரியாக அவங்க எல்லாரோட வீட்லேயும் இது வச்சுக்கலாம். அண்ட் இட் வில் பி சாமி படம்னால நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாகவும் வச்சுக்கலாம், சுவாமி ரூமில் வச்சுக்கலாம், இல்லை பீரோவில் வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி மல்டி பர்பஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். So for all these kind of orders, you can definitely contact us. This is Harini Anand from GiftSol. Thank you.